2024 முதல் நாள் துவக்கத்திலேயே ஜப்பான்ல நடந்த நிலநடுக்கத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் நிலநடுக்கமும் சுனாமியும் அவங்களுக்கு புதுசு கிடையாது. ரொம்பவே பழகி போன ஒரு விஷயம்தான். 2024 ஜப்பான்ல வழக்கம் போல புத்தாண்டு கொண்டாட்டம் இன்பமா அமையலன்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்தடுத்து பயங்கர நிலநடுக்கமும் சுனாமி அலைகள் தாக்குதலும் மக்களை பெரும் பரபரப்புக்கும் பதட்டத்துக்குள்ளாக்கி இருக்கு. புத்தாண்டு தினத்துல நாடு முழுவதும் மக்கள் கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்கும் போது உள்ளூர் நேரப்படி 4:10 மணி அளவுல இஷிகாவா மற்றும் நிஹாட்டா மாகாணத்துல மையம் கொண்டு திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. 90 நிமிட இடைவெளிக்குள்ள 20க்கும் மேற்பட்ட முறை அடுத்தடுத்து பூமி குலுங்கியதை மக்கள் உணர்றாங்க. ரிக்டர் அளவுன்னு பார்த்தா 4.0 ரிக்டர்ல இருந்து 7.6 வரைக்கும் பதிவாயிருக்கு. நிலநடுக்கத்தினால பதற்றத்துல உறைஞ்சிருந்த மக்கள் மேலும் ஒரு பேரிடியா சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. 5 மீட்டர் உயரம் வரை சுனாமி அலைகள் தாக்க கூடும் அப்படின்னு சொல்லி ஜப்பான் புவியியல் ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அரசின் எச்சரிக்கை போலவே மேற்கு ஜப்பான் கடற்கரை பகுதியில 1.2 மீட்டர் உயரம் சுனாமி அலைகள் தாக்கியிருக்கு. 2011 நிலநடுக்கம் சுனாமியின் காரணமா 20,000 மக்கள் உயிரிழந்திருக்காங்க, குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டோட துவக்கத்திலேயே ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் இடிஞ்சு தரைமட்டமாயிருக்கு ஜப்பான்ல. ஜப்பானை உலுக்கிய இந்த நிலநடுக்கத்துக்கு 55 பேர் பலியாயிருக்காங்க. இதனால அணு உலைகளுக்கு ஏதேனும் பாதிப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா ஜப்பான் அரசாங்கம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையும் நிலவல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 2011ஆம் ஆண்டு ஜப்பான்ல ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால அணு உலைகள்ல இருந்து வெளியான கதிர்வீழ்ச்சிகள் ஆயிரக்கணக்கான மக்களை பலி வாங்கியதுன்னே சொல்லலாம். வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள் ஆடிட்டோரியங்கள்ல, பள்ளிகள்ல, சமூக மையங்கள்ல குவிஞ்சிருக்காங்க. தொடர்ந்த நிலநடுக்கத்தின் காரணமா புல்லட் ரயில் சேவைகளும் துண்டிக்கப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல தண்ணீர், மின்சாரம் மற்றும் செல்போன் சேவைகள் உள்ளிட்டவை துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால மக்கள் இயல்பு வாழ்க்கையில இருந்து ரொம்பவே முடங்கி இருக்காங்க. 55 பேர் உயிரிழந்திருக்காங்க. 100க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கட்டட இடிபாடுகள்ல இன்னும் பலர் சிக்கி இருப்பதால பலி எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் அப்படிங்கிற அச்சமும் அதிகமா இருக்கு. அங்க நிலநடுக்கமும் சுனாமியும் அடிக்கடி வரும்னு தெரிஞ்சுதான் அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் அமைஞ்சிருக்கு. அவங்களோட கட்டுமானங்கள் பார்க்க ரொம்பவே வியப்பா இருக்கு. ஒரு சில தூண்கள்லாம் ஒரு சின்ன ஒரு ஷேக் வந்தா அந்த ஷேக்குக்கு ஏத்த மாதிரி அசைஞ்சிட்டு மறுபடியும் அதே பொசிஷன்ல நிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ரொம்ப அளவுக்கு அதிகமான ஷேக்ல நிக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சில கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தா அசைஞ்சிட்டு அதோட பொசிஷன்ல ஓரளவுக்கு செட்டில் ஆகிற மாதிரி தான் அவங்க கட்டியிருக்காங்க. 2011 18,500 மக்கள் இந்த சுனாமினாலையும் நிலநடுக்கத்தினாலையும் இறந்து போனாங்க. ஆனா இந்த வாட்டி 55ங்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்காங்க. இது 55 நாளும் உயிரிழப்புகள் அப்படின்னா பெரிய விஷயம் தான். இருந்தாலுமே 18,000 இருந்து 18,500 இருந்து 55 குறையிற அளவுக்கு வெல் எக்யூப்டா, வெல் பிளான்டா இருக்காங்க. இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டுல 2004 ஏற்பட்ட சுனாமினாலையும் நிலநடுக்கத்தினாலையும் 8,000 மக்கள் இறந்து போனாங்க. இந்தியாவில் நிலநடுக்கமும் சுனாமியும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலும் வெல் எக்யூப்டா, வெல் பிளான்டா நம்ம பாதுகாத்துக்கலாம். கொத்து கொத்தா ஜப்பான்ல மீன்கள் செத்து கரை ஒதுங்கியதை நம்ம பார்த்தோம். வானத்துல பறவைகள் விசித்திர கூட்டமா வட்டமிடுறதையும் பார்க்குறோம். நம்மளால பல விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியலனாலும் இயற்கையில பறவைகளும் பல விலங்குகளும் நமக்கு உணர்த்திக்கிட்டு தான் இருக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத.